அமெரிக்கா தேசத்தில் ஒரு பிரபலமான ஒரு பாடகர் ஆல்பர்ட் பேங்க் சொல்லக்கூடிய ஒரு பாடகர் ஒரு முறை அவர் ஒரு பிரபலமான மேடையில் பாடிக்கொண்டிருக்கும் பொழுது அவருடைய தொண்டையில் பயங்கரமான ஒரு வலி ஏற்பட்டதாம். அந்த வலியின் மித்தமாக அவர் மருத்துவமனையில் போய் தன்னை பரிசோதித்தாராம். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவரை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, ஆல்பர்ட், உன் தொண்டையில த்ரோட் கேன்சர் வந்திருக்கு, ரொம்ப கிரிட்டிக்கலான சூழ்நிலையில இருக்கிறதுனால நீ உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு நீ ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்னாங்களா. உடனே அவர் சொன்னாரா, ஓகே டாக்டர், நான் அதற்கான ஆயத்தங்களை செய்து வருகிறேன் என்று சொல்லி அதற்கான எல்லா ஆயத்தங்களும் செய்யப்பட்டு இவர் ஒரு அறையில தங்கி இருந்தார். ஆபரேஷனுக்காக எல்லா ஆயத்தங்களும் செய்யப்பட்ட நிலைமையில இவருடைய அறையில ஒரு பெண் மருத்துவர் கடந்து வந்தாராம். இவரை பார்த்து கேட்டாங்களா, ஆல்பர்ட், உனக்கு ஆபரேஷன் பண்றதுக்காக எல்லா ஆயத்தங்களும் செய்யப்பட்டது, உனக்கு ஆபரேஷன் பண்றதுக்கு நீ சம்மதிக்கிறியா? ஏன்னா நான் உன்னை மயக்கும்படியாய் வந்திருக்கிறேன். இந்த ஆபரேஷன்ல ஒருவேளை நீ மரித்து போவதற்குரிய வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஒருவேளை நீ பிழைத்து கொண்டாலும் உன்னுடைய சத்தம் இது நிரந்தரமாய் உனக்கு வருவதில்லை. அந்த சத்தம் ஒருவேளை உனக்கு வறுமையானாலும் ஒரு 5-6 வருடங்களுக்கு பிறகுதான் நீ மெதுவா அம்மா அப்பான்ற வார்த்தையே பேச முடியும். இனி உன்னால பாட்டெல்லாம் பாட முடியாது. அதனால ஆபரேஷன் பண்றதுக்கு சம்மதிக்கிறியா அப்படின்னு கேட்டாராம். உடனே இவர் சொன்னாராம், ஐ எம் ஓகே டாக்டர், நான் ஆபரேஷன் பண்றதுக்கு சம்மதிக்கிறேன், ஆனா கடைசியா நான் ஒண்ணு செஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த பெண் மருத்துவர் சொன்னார்களாம், என்ன அப்படின்னு கேட்டோன்னா சொன்னார, நான் ஒரே ஒரு பாடலை மாத்திரம் பாடிக்கொள்ளுகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பெண் மருத்துவர் ஒரு நாற்காலியில போய் அமர்ந்திருந்தாராம். இவர் கண்களை மூடிக்கொண்டு உருக்கத்தோடு ஒரு பாடலை பாடினாராம், என் ஜீவன் இருக்கிறது வரையிலும் என் ஆண்டவரை பாடுகிறதை நான் விட மாட்டேன், என் உயிருள்ள வரையிலும் நான் பாடுவேன்னு சொல்லி உருக்கத்தோடு ஒரு பாடலை பாடி கண்களை திறந்து பார்க்கும் பொழுது இவரை மயக்குவதற்காக வந்த அந்த பெண் மருத்துவர் கண்களில் கண்ணீர் வடிந்தவராய் இவருடைய அருகாமையில வந்து சொன்னாராம், ஆல்பர்ட், இப்பொழுது ஒரு பாடலை பாடினாயே, அந்த பாடலில் இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டதை நான் அனுபவித்தேன். ஆனபடியினால் இப்பொழுது உன்னை ஆபரேஷன் பண்றதுக்கு நான் அனுமதிக்கவில்லை, மீண்டும் உன்னை பரிசோதிக்க விரும்புகிறேன் என்று சொல்லி ரிப்போர்ட்டை எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. இவரை ஆபரேஷன் பண்றதுக்கான மருத்துவர்கள் வந்தார்கள். வந்து இந்த ரிப்போர்ட்டை படிச்சுட்டு கட்டாயத்தின் பேரில் அந்த பெண் மருத்துவருடைய அந்த கட்டாயத்தின் பேரில் மீண்டும் கொண்டவரை பரிசோதிக்க ஆரம்பித்தார்களாம். பரிசோதனையின் முடியலவே அவரை பார்த்து சொன்னார்களாம், ஆல்பர்ட், உனக்கு த்ரோட் கேன்சர் இருந்ததுக்குரிய எந்த அறிகுறியுமே உன்னுடைய சரீரத்தில் இல்லை. ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். நல்ல கையை தட்டி அப்பாவுக்கு ஒரு மகிமையை செலுத்துங்க பார்க்கலாம். ஆமென், ஹல்லேலூயா.